நண்பா பேசாம இந்த சீட்ல கடைசியில் உட்காந்து இருந்திருக்கலாமே. கடைசியில் உனக்கு ஏன் இந்த தேவையில்லாத அசிங்கம்? என்னாச்சு அப்படின்னா இந்த ஆள் பார்த்து அப்படின்னா ஃபிளைட் புக் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ பார்த்து அப்படின்னா சீட் ரொம்ப சின்னதாக இருக்கு. ஆனால் அவர் பார்த்து ரொம்பவே பெருசா இருக்காரு. இதுக்கு இந்த ஆள் பார்த்து அப்படின்னா ஃபிளைட் ஒர்க் பண்றவங்க பயங்கரமா சண்டை போட்டுருக்காங்க. ஆனால் கடைசியில் என்னாச்சு அப்படின்னு தெரியுமா? பார்க்கறதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்துறவங்களுக்கு இந்த பப்பி பார்க்கறதுக்கு ரொம்பவே கியூட்டா இருக்கு அப்படின்னா வீடியோ லைக் பண்ணி சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி போரான டாக்ஸ் எங்க பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா பார்க்கறதுக்கு ரொம்பவே பாவமா இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு சின்ன ஹெல்ப் மட்டும் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா ஹெல்ப் பண்ணும் ப்ரோ அப்படின்னு சொல்றவங்க மட்டும் கமெண்ட்ல இருக்கிற தெரிவிக்க விட்டு இந்த வீடியோ மறக்காம உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிடுங்க. கடைசியில் சீட்ல உட்காந்துறல அப்படின்றது நீங்களே பாருங்க. கடைசியில் என்னாச்சு அப்படின்னா அந்த ஃபிளைட்ல ஒர்க் பண்றவங்க எங்களுக்கு எதுவுமே தெரியாது. உன்னோட சீட்ல நீ உட்காந்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரே வழியை முடிச்சுட்டாங்க.